பாப்பா ரொம்ப சோகமா இருந்தாங்க. என்னாச்சுன்னு கேட்டா, ஒரு முக்கியமான இடத்துக்கு போணும்னு சொன்னாங்க. வா நான் கூட்டு போறேன்னு சொன்னேன். பாருங்க பயங்கர எக்ஸைட் ஆகி அப்படியே குடுகுடுன்னு லிஃப்ட்டுக்கு பக்கம் ஓடிட்டா. எங்கடா போறா அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நானும். வேகமா நடந்து போய் ஆஸ்ட்ரோநாட்ஸ் கிட்டலாம் பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க கேட்டத நான் ரெடி பண்ணி கொண்டு வரேன். அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவோட லேபுக்கு போயிட்டாங்க. அப்படி நாங்க வந்த லேபுக்கு தான் லிபர்ட்டி மால் இருக்க ஸ்பேஸ் பார்க். இன்னைக்கு தான் ஆக்டிவிட்டியோட லாஸ்ட் டே. ஸோ பாப்பா ஆஸ்ட்ரோநாட்ஸ்க்காக என்ன பண்ண போறாங்கன்னா, ராக்கெட் தான். நான் சொல்ல சொல்ல பாப்பாவும் அழகா ராக்கெட் மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் சொல்ல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குட்டி சயின்டிஸ்ட் கிட்ட கேட்டேன், இந்த ராக்கெட் வச்சு என்ன தான் பண்ண போறீங்க அப்படின்னு. அம்மா நீ வெயிட் பண்ணுங்க, நான் அந்த ராக்கெட் வச்சு என்ன பண்ண போறேன்னு பாருங்க, இது ஒரு சீக்ரெட் மிஷன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழியாக அந்த ராக்கெட்டை மேக் பண்ணிவிட்டு ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணாங்க. நானும் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ராக்கெட்டை வந்து வீனஸ்க்கு விட போகிறாங்களாம். செஞ்ச ராக்கெட்டை ஆஸ்ட்ரோநாட் கிட்ட கொடுத்துட்டாங்க. வீனஸ்க்கு ரெடியா அப்படின்னு கேட்டாங்க. ஆஸ்ட்ரோநாட் ரெடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. 3, 2, 1 அப்படின்னு சொன்னாலும் ராக்கெட் பறந்துருச்சு. ராக்கெட் சேஃப்டி லேண்டட், மறக்காம லைக் போடுங்க.